இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க இல்லையா? ஆமா. So I will scroll so that நீங்க வந்து தமிழ் அதாவது போன வாரம் தான் அந்த ஜெராக்ஸ் பண்ணி எடுத்துட்டு அது என்ன விசேஷம் மாதாஜி? அது ருத்ரர் சொல்றேன் நான். அந்த ஸ்டோரி வந்து மோஸ்ட்லி நாளைக்கு ராதிகா மாதாஜியை கூட சொல்லிடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கே சிவராத்திரி பண்ணிருக்கலாம். இன்னைக்கு அதாவது உங்களுக்கு திதி வந்து உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம வந்து ஏகாதசி நெக்ஸ்ட் டே பண்றோம், ஏன் வந்து நம்ம வந்து அன்னைக்கு வரன் அன்னைக்கு பண்றது இல்ல அப்படிங்கறது வந்து நான் நேத்து கேட்டேன், டெம்பிள்ல கேட்டேன். சோ அவங்க சொன்னாங்க ஒன்னு ரீசன், ஐ திங்க் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ரீசன், சூரிய உதயம் அப்போ அந்த இது இருக்கணும், திதி இருக்கணும். தட் இஸ் ஒன் ரீசன். ஓகே, தட் இஸ் ஒன் ரீசன். இன்னொரு நம்ம இது வரைக்கும் எனக்கு தெரியாத ரீசன் அவங்க சொன்னது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே. இன்னொரு நமக்கு தெரியாத ரீசன் என்னன்னா, தசமி ஆயி ஏகாதசி வர்றது வந்து அந்த இது செய்தா ஏகாதசி பலன் வந்து கண்டிப்பா கிடைக்காதான். ஏகாதசி ஆயி தசமி துவாதசி வர்றது, நீங்க இது எப்படி நம்ம கோரிலேட் பண்ணிக்கலாம்னா, நீங்க துளசி பண்டிகை பண்றோம் இல்லையா? ஐ திங்க் பெங்களூர்ல ரொம்ப விசேஷமா பண்ணுவாங்க, கர்நாடகால. அந்த ஏகாதசி வந்து துவாதசி அன்னைக்கு தான் பண்ணுவாங்க. நீங்க வேணா பாருங்க, துளசி திருமணமே துவாதசி அன்னைக்கு தான் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி ஏகாதசி அன்னைக்கு நெல்லிக்காயும் சேர்த்து பண்ணுவாங்க மாதாஜி இல்லையா? அதாவது அந்த உத்தான ஏகாதசி ஆன பிறகு துவாதசியில தான் திருமணமே நடக்கும், இஃப் ஐ அம் ரைட் இல்லையா? சோ நீங்க சொன்னது கரெக்ட். ஏன்னா மேரேஜ் அன்னைக்கு எப்படி ஏகாதசியா பண்ண முடியும்? யாரும் சாப்பிட மாட்டாங்கல்ல. அது தெரியாது எனக்கு. பட் என்னன்னா, அவங்க டெம்பிள் என்ன சொன்னாங்கன்னாக்கா, ஏகாதசி வந்து காலையில இருக்கணும், சூரிய நாழிகைக்கு இருக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது வந்து தசமியிலிருந்து வரக்கூடிய ஏகாதசி பண்ணா ஏகாதசி பலன் கிடையாது. சோ ஏகாதசியிலிருந்து துவாதசி வந்து வரக்கூடிய அந்த ஏகாதசி உபவாசம் தான் ஏகாதசி பண்றதுக்கான பலன் கிடைக்குமா. சோ அதனாலதான் நம்ம வந்து எப்பவுமே துவாதசியில தான் நீங்க வந்து உபவாசமே முடிப்பீங்க, திரையோதசியில முடிக்க முடியாது. இப்ப நான் ஒரு நாள்ல ராத்திரி 5 மணிக்கு இது துவாதசி முடிஞ்சிருதுன்னா அப்ப அது அப்பல இருந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாமா? புரியல எனக்கு, நீங்க திருப்பி சொல்லுங்க. ஏகாதசி முடிஞ்சு போச்சு, மறுநாளும் துவாதசி, மறுநாள் துவாதசி 5 மணி வரைக்கும் இருக்கு அப்படின்னு அன்னைக்கு அந்த 12 மணியோட 5 மணியோட முடிஞ்சு போச்சா துவாதசி? இப்ப வந்து நேத்து மத்தியானம் தான் வந்து ஏகாதசியா? முந்தநேத்து மத்தியானம் வந்து ஏகாதசி பிறந்துச்சு இல்லையா? ஐ திங்க் நேத்துக்கு ஈவினிங் அளவுக்கு போயிருக்குமோ என்னோ, எனக்கு தெரியாது ஏகாதசி. ஐ டோன்ட் நோ த எக்ஸாக்ட். ஏகாதசியும் துவாதசியும் கலந்த அன்னைக்கு தான் இஸ்கான்ல இருந்து ஏகாதசி. ஆமா, அது கரெக்ட். அது ஏன்ன்றது வந்து கேட்டப்போ, ஏகாதசியினுடைய பலன் நமக்கு கிடைக்கணும்னா தசமி ஃபாலோ பண்ணக்கூடிய ஏகாதசி பண்ணக்கூடாது. துவாதசிக்கு முன்னாடி வரக்கூடிய ஏகாதசியில இருந்து துவாதசியில வந்து நம்ம வந்து அந்த உபவாசத்தை வந்து நிறைவு பண்ணணும். இன்னொன்னு பிரேயர்னா டைம் வந்து சொல்லப்பட்டிருக்கு, எப்ப நாம அதை வந்து பிரேக் பண்ணோன்ற அந்த நாழிகை கூட கொடுத்துருக்காங்க. சோ அது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த திதியினுடைய கால அளவு எடுத்துக்கிட்டு அதை வந்து பிரிப்பாங்க. எத்தனை பாகமா? 4 தான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு 4 இது பிரிப்பாங்க. அதுல ஃபர்ஸ்ட் பார்ட்லயே தான் நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பா வந்து கிளியர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க வந்து துவாதசி முடிஞ்சிடுச்சுனாக்கா திரையோதசியில நீங்க வந்து பை மிஸ்டேக் கூட நீங்க உபவாசத்தை முடிக்க கூடாது. திரையோதசி முடிச்சுட்டு தான் நீங்க உபவாசமே பண்ண முடிக்கணும். ஸோ யூ ஷுட் நாட் பிரேக் இன் திரையோதசி. ஸோ உபவாசத்தை அதுவும் உண்டு. அதனால வந்து எப்பவுமே அந்த பிரேக் பண்ணக்கூடிய டைம் எப்ப சொல்லியிருக்காங்களோ அந்த சமயத்துல வந்து நாம பண்ணிடணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ திஸ் இஸ் ஒன் திங். எதுக்கு ஏகாதசி பலன் கிடைக்காது? நாம ஏகாதசி உபவாசம் வந்து தசமி கலந்த ஏகாதசியில பண்ணா நமக்கு ஏகாதசி பலன் கிடையாது அப்படின்னு கிளியரா சொல்லிட்டாங்க. ஓகே, 10:30க்குள்ள சாப்பிடணும்னு போட்டிருந்தது மாதாஜி. அவங்களே டைம் போடுறாங்க, இத்தனை டைம். அதுதான் பிரேக் டைம், அதுதான் பிரேக் டைம் அதான் போடுறாங்க. அத காலையில 9:30 மணிக்கே சமைச்சு சாப்பிட்டாச்சு மாதாஜி. ஃபைன் ஃபைன் ஃபைன். ஓகே, அந்த மாதிரி நம்ம எதுக்கு பண்ணுறோன்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும்.
ருத்ர கீதம் அப்படின்னா பிரச்சேதாஸ் அப்படின்னா 10 பிராச்சீன பரீதனுடைய 10 பிள்ளைங்க. ஓகே, அவங்கதான் பிரச்சேதாஸ். அவங்க வந்து பிராச்சீன பரீத் வந்து ஒரு அரசன், துருவ மகாராஜாவுடைய பரம்பரையில வந்தவர். அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பௌதீக லாபம் இல்லையா, அந்த மாதிரி புலனுக்கு வந்து அதாவது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செயல்கள் இதுதான் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா அவருடைய பிள்ளைகள் எல்லாருமே வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல போயிட்டு ஈடுபட்டுட்டு வந்து அப்புறமா தான் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த மாதிரி இதுல வந்து செய்யணும்ன்றதுக்காக வந்து ஆஸ் பர் த அட்வைஸ் ஆஃப் நாரத மகரிஷி அவர் தந்தையை அனுப்பி வைப்பார். அப்புறமா தான் நாரத மகரிஷி வந்து நம்ம 4th கேண்டோல அதான் படிப்போம். சோ புரஞ்சனா அப்படின்னு ஒரு கேரக்டர். ஆனா உண்மையிலே அந்த புரஞ்சனா என்பது யாருன்னாக்க பிராச்சீன பரீதனுடைய நேச்சர், எவ்ரிதிங் வாட் எவர் அவர் என்னென்ன பண்றாரோ அதை பத்தி சொல்றதுதான் வந்து புரஞ்சனாவுடைய கதாபாத்திரமே. அது ஒரு கதாபாத்திரத்தை வந்து நாரத மகரிஷி உருவாக்குறது. ஆனா உண்மையிலே அந்த புரஞ்சனா செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே இந்த பிராச்சீன பரீத் பண்ணிட்டு இருப்பார். அப்ப அந்த இன்னொருத்தருடைய இப்போ நமக்கு கூட வந்து அட்வைஸ் நம்ம பசங்களுக்கு சொல்லுவோம்ல, அவன் ஏதாவது தப்பு பண்ணாக்கா இன்னும் அந்த மாதிரியே தப்பு யாரோ பண்ணதுனால அவன் என்ன அனுபவிச்சானோ அந்த ஒரு எஃபெக்ட் வரும்னு நம்ம சொல்லுவோம். ஆனா நீ இதை பண்ற அதனால அப்படின்னு நம்ம வந்து சில சமயத்துல சொல்ல முடியாது இல்லையா. அதுக்கு இந்த தவறு செய்ததால அவருக்கு என்ன கிடைச்சதுன்னு நம்ம வந்து எக்ஸாம்பிளா சொல்லுவோம் அடுத்தவங்களை பத்தி. அதே மாதிரிதான் இவங்களுக்கும் வரும் அப்படிங்கிறது வந்து இவங்க அப்ப உணர்ந்து அதை என்ன பண்ணுவாங்க, இன்டைரக்டா நம்ம அட்வைஸ் கொடுக்கறது. சிலதெல்லாம் டைரக்டா நம்ம பசங்களுக்கு கூட சொல்லுவோம், சிலதெல்லாம் நம்மளால டைரக்டா சொல்ல முடியாது இல்லையா. அப்போ அதுக்கு அட்வான்ஸாவே ஒரு ப்ரெடிக்ஷன் மாதிரி நம்ம வந்து அவன் இப்படி பண்ணதுனால இப்படி போயாச்சு, அதனாலதான் இப்படி ஆச்சு, அந்த ஃபேமிலி இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்ப நம்ம பசங்களுக்கு கூட இப்படி போனா இப்படி வருமோ, அப்ப நாமளும் யோசிக்கணும், இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே அவங்க அந்த அடுத்தவங்களுடைய செயல்கள்ல இருந்து நம்ம வந்து நிறைய கத்துக்கிறது உண்டு இல்லையா. அந்த மாதிரி அட்வைஸ் வந்து நம்ம நிறைய பேர் கொடுத்துருக்கோம். எஸ்பெஷலி அப்பா அம்மா பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ் இதுதான். சோ நம்முடைய அதாவது நம்ம பெரியப்பா பசங்களோ யாரோ ஒருத்தவங்க ஏதோ ஒன்று ஆனது இந்த மாதிரி போனதுனால, எஸ்பெஷலி ஃபார் எக்ஸாம்பிள் வண்டி அதாவது டிரைவிங் போறது, அவன் இந்த மாதிரி போனதுனால தான் அந்த ஆக்சிடென்ட்ல வந்து இறந்து போயிட்டான். சோ அப்படின்னு அந்த ஏஜுக்கே உரிய அந்த உத்வேகம் அப்படின்லாம் சொல்லி என்ன பண்ணுவோம்னா, அந்த ஏஜுக்கு நம்ம பிள்ளைங்க இருந்தா இப்படி போகக்கூடாது அப்படிங்கறது எல்லாமே நம்ம அட்வைஸ் பண்றதுக்கான காரணம். அந்த மாதிரி பிராச்சீன பரீத்துக்கு வந்து அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ்ல தான் இருந்தார். அவர் பலன் கருதும் செயல்களை தான் இருந்தார். அவர் யக்ஞம் வளர்க்கிறாருன்னா அதுல வந்து வரக்கூடிய பலனை தான் எதிர்பார்த்து இருந்தார். சோ அப்படிப்பட்ட செயல்கள் அவரை வந்து மாற்றி அமைக்கணும், அவரை வந்து he has to get into the devotional serviceக்கு எடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சு நாரத மகரிஷி வந்து அறிவுறுத்துறாரு. அப்ப வந்து புரஞ்சனா ஸ்டோரியை வந்து புரஞ்சனி இதெல்லாமே ஒரு கதை வரும். சோ இந்த மாதிரி வரும்பொழுது இந்த ஸ்டோரியில வந்து ஆல்ரெடி பிரச்சேதாஸ் வந்து 10 பிள்ளைங்க யாருக்கு, பிராச்சீன பரீத்துக்கு. சோ அவங்க எல்லாமே வந்து பக்தி பண்றதுக்காக வந்து போயிருப்பாங்க ஆஸ் பர் த அட்வைஸ் ஆஃப் நம்ம நாரத மகரிஷி. ஓகே, சோ அவங்க வந்து பகவானுக்கு பக்தி தொண்டு புரியறது போறத பார்த்து சிவபெருமான் வந்து அவங்களுக்கு வந்து அருள் பாலிப்பார். சோ நான் உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன், ஸோ யூ ஆர் டூயிங் ஹையஸ்ட் சர்வீஸ். ஏன்னா எல்லாம் வல்ல வந்து இறைவனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய அந்த பக்தி சேவை தான் ஹையஸ்ட். ஸோ நாம வந்து எப்ப நாம கிருஷ்ணரை வணங்குறோமோ சிவபெருமான் நமக்கு ஆசீர்வாதம் கண்டிப்பாக செய்கிறாராம். இதையும் அந்த ஸ்லோகம் 28 ஸ்லோகம்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஒரு முறை நம்ம அதையும் பார்க்கலாம். இது கேண்டோ 4-ஆ? 4th கேண்டோ எடுத்துட்டு வர்றேன் மாதாஜி. 4th கேண்டோ இந்த சிஸ்டம்ல இல்ல, அந்த சிஸ்டம்ல இப்பதான் நான் காப்பி பண்ணேன். மாதாஜி, எனி ஸ்பெசிபிக் ரீசன் ஃபார் நாளைக்கு படிக்கிறதுக்கு? இன்னைக்கு சிவராத்திரி இல்ல மாதாஜி, இன்னைக்குல இருந்து மாதாஜி, இன்னைக்குல இருந்து நாளைக்கு வரைக்குமே இருக்கு. இஸ்கான்ல நாளைக்கு தான் ஃபாலோ பண்றாங்க. ஓகே, அதனால நாம இன்னைக்கு நைட்டு சிவபெருமானுக்கு ஜாம பூஜை தான் முக்கியம். ராத்திரி எல்லாம் அபிஷேகம் பண்ணுவாங்க மாதாஜி. 4 ஜாம பூஜை இருக்கு. 4 ஜாம பூஜை இருக்கு அவங்களுக்கு. ஓகே, அபிஷேகங்கள் ஆராதனைகள் எல்லாமே உண்டு. நம்ம அதெல்லாம் செய்ய முடியல. பண்ணுவோம் மாதாஜி இந்த வருஷம். நோ ப்ராப்ளம். ருத்ரகீதம் வாசிங்க மாதாஜி, அந்த சாப்டர் முழுசும் வாசிச்சு போங்க நீங்க. அதுவே உங்களுக்கு எங்க பெரிய கோயில்ல பிரமாதமா நடக்கும் மாதாஜி இந்த இது 4 கால பூஜை. இதுல வந்து 28th ஸ்லோகம் சிவபெருமான் சொல்வார்.
2 ஸ்ரீ ருத்ர உவாச்ச இல்லையா, யூயம் வேதேஷ புத்ரா விதிதம் சிகிர்ஷிதம் அனுக்ரஹாய பத்ரம் வா ஏவம் மே தர்ஷனம் கிருதம். லார்ட் சிவா என்ன, அதாவது அவர் என்ன சொல்றார், சிவபெருமான் என்ன சொல்றார், யூ ஆர் ஆல் தி சன்ஸ் ஆஃப் கிங் பிராச்சீன பார்ஹி அண்ட் ஐ விஷ் யூ ஆல் குட் ஃபார்ச்சூன் டு யூ. உங்களுக்கு எல்லாம் மங்களங்கள் உண்டாகட்டும். ஐ ஆல்சோ நோ வாட் யூ ஆர் கோயிங் டு டூ. எனக்கு தெரியும் நீங்க எல்லாம் என்ன செய்ய போறீங்க. அண்ட் தேர்ஃபோர் ஐ எம் விசிபிள் டு யூ ஜஸ்ட் டு ஷோ மை மர்சி அப்பான் யூ. என்னுடைய கருணையும் உங்களுக்கு எல்லாருக்கும் உரித்தாகுக அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்றார். இந்த இடத்துல அவங்க வந்து பக்தி சேவை பண்ண போறாங்க, விஷ்ணுக்கான பக்தி சேவையில ஈடுபட போறாங்க, கிருஷ்ணருக்கான பக்தி சேவையில ஈடுபட போறாங்கன்றதுனால சோ அதுதான் மேன்மையானது என்பது இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. எக் பரம் சாக்ஷாத் திரிகுணாஜீவ சமிக்ஞிதாத் பகவந்தம் வாசுதேவம் பிரபன்னாஷா பிரியோஹி மே. மேலும் சிவபெருமான் என்ன சொல்றார், எனி பர்சன் who is surrendered to the supreme personality of God இல்லையா, அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையா இருக்கிற கிருஷ்ணா இல்லையா, அவருக்கு யார் ஒருவர் தன்னை வந்து சமர்ப்பித்துக் கொள்கிறார்களோ அவர்தான் வந்து கட்டுப்பாட்டாளர், எல்லாவற்றையுமே கட்டுப்படுத்துபவர். இந்த பௌதிகமா இருக்கட்டும் அனைத்தையுமே இஸ் ஆக்சுவலி வெரி டியர் டு மீன்னு சொல்லிட்டார். சோ பிரபன்னா சா பிரியோமி ஹே பிரியோஹி மே அப்படின்னு சொல்லிட்டார் யாரு, சிவபெருமான். சோ எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் யாரெல்லாம் பகவானுக்கு தொண்டர்களாக இருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பக்தர்கள் எல்லாம் எனக்கு பிரியமானவர்கள் என்று சொல்றார். சோ நாளைக்கு நாம இந்த காலையில பாகவதம் கிளாஸ்ல சோ நான் நாளைக்கு அந்த சாப்டர் முடிச்சிடணும்னு நினைச்சேன், இருந்தாலும் நாளைக்கு காலையில இதை வாசிக்கலாம். இன்னைக்கு காலையில வாசிச்சாலும் வேஸ்ட், காலையில வந்து திரையோதிசி வந்து பிறக்கல. ஓகே, அதனால இன்னைக்கு துவாதசியில தான் நாம எல்லாருமே உபவாசத்தை நிறைவு செஞ்சோம். இப்ப திரையோதசி. சோ எப்பவுமே திரையோதசி வரும்போது ஈவினிங் தான் ரொம்ப விசேஷம். நம்ம இந்த எவ்ரி மந்த் நம்ம லிங்கத்துக்கு எல்லாமே பூஜை பண்றாங்க இல்லையா, இந்த 2 திரையோதசிகள் வரும்பொழுது பண்றாங்க. சோ அது ஈவினிங் அந்த 5:30 அந்த இதுலதான் பண்ணுவாங்க, 5:30 to 6:30 பண்ணுவாங்களே லிங்க பூஜை எல்லாமே பண்ணுவாங்க இல்லையா. ஆமா மாதாஜி, அப்புறம் ராத்திரி ஃபுல்லா இருக்கும். 4 o'clock மேல பண்ணுவாங்க மாதாஜி, 5 o'clock 4 o'clock மேல பண்ணுவாங்க. சத்யா கால சமயம் 6 மணிக்கு அப்புறம் 6 இல்ல 6 மணிக்கு தான் பண்ணுவாங்களே. ஓகே, சந்தியா காலத்துல வந்து அந்த பிரதோஷ காலம், பிரதோஷம் வேற பிரதோஷம், திரையோதசி ஃபார் பிரதோஷம், அந்த வேர்டு தான் எனக்கு எக்ஸாக்டா வரல. பிரதோஷம் இன்னைக்கு, அதாவது எவ்ரி ரெண்டு சொல்லுங்க. இன்னைக்கு ரெண்டுமே சேர்ந்து வருது. ரெண்டு சேர்ந்து செகண்ட் புக்கா? ஆமா, செகண்ட் புக் எடுத்துட்டேன் மாதாஜி, 315 பக்கம். ஓகே, நோ இஷ்யூஸ். நாளைக்கு நாம இதை வாசிக்கலாம் காலையில. ஈவன் ராதிகா மாதாஜி வந்தாலும் இதை நீங்க சொல்லுங்க, அவங்க ஏதாவது 1 or 2 ஸ்லோகம்ஸ் பண்ணாலும் பண்ணட்டும். பட் யூ ஸ்டார்ட் திஸ். ஓகே, ஏன்னா 33ல இருந்து 78 ஸ்லோகம் வரை இருக்கு. நீங்க பதத்தையும் படிச்சுட்டு அடுத்து டிரான்ஸ்லேஷனையும் வாசிக்கணும். ஓகே, சிவபெருமான் பாடிய துதி பாடலாம் மாதாஜி. சிவபெருமான் அதனால ருத்ர கீதம் சொல்லுவாங்க. 33 ஸ்லோகம்ல இருந்து 78 ஸ்லோகம் வரைக்குமே பண்ணணும். ஓகே, சோ டோட்டலி எத்தனை ஸ்லோகம் இருக்கு கீழே பார்த்தா தெரிஞ்சு போயிடும். 79 இருக்கு. ஓகே, கண்டிப்பா 1 மணி நேரம் ஆகும். ஓகே, சீக்கிரம் 6 மணிக்கு ஆரம்பிச்சு 6:15 ஆரம்பிச்சுக்கோங்க. 33rd ஸ்லோகம். சோ இங்க இருந்து குளோரிபிகேஷன். ஓகே, சோ அவர் சொல்றார், வழியும் நடத்துகிறார் சிவபெருமான் இவங்களுக்கு பக்தி பண்றதுக்கு. யாருக்கு? பிரச்சேதாஸ்க்கு. பிரச்சேதாஸ் யாரு? பிராச்சீனபரியினுடைய பிள்ளைகள். பிராச்சீனபரி யாரு? துரு மகாராஜுடைய வம்சத்துல வந்த அரசன். ஓகே, சோ இதெல்லாம் நம்ம கண்டிப்பா பின்னாடி படிப்போம். 4th கேண்டோ என்னன்னா ஒரு 4 சாப்டர் தான் இருக்கு. 4 சாப்டர் முடிச்சிட்டோம்னா 3rd கேண்டோ முடிஞ்சு போயிடுது. 4th கேண்டோ பாகவதம் ஸ்டார்ட் பண்ணுவோம் நம்ம. மோஸ்ட்லி another month, அவ்வளவுதான் மேக்ஸ். அதுக்கப்புறம் நம்ம mid of April அந்த மாதிரி வந்து we will be starting. எப்படி இருந்தாலும் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அப்போ நம்ம இந்த 4th கேண்டோ படிக்கும். இப்போ கீழே அதாவது இன்னைக்கு பாகவதம் வந்து நேத்துல இருந்து 5th கேண்டோ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க 5:45. 4th கேண்டோ வந்து காலையில 8 o'clock வந்து பாகவதம் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி ருத்ரகீதம் வாசிங்க. நம்ம வேற எதுவும் பண்ணலனாலும் பரவாயில்ல, ஆனா ருத்ரகீதம் வாசிங்க.
சிவஸ்தலங்கள் எல்லாம் ரொம்ப அமக்களமா இருக்கும் மாதாஜி இன்னைக்கு. அது எங்க ஊர் பக்கமெல்லாம் பெரிய பெரிய கோயில்கள் சிவன் கோயில் தான். தஞ்சாவூர் ஆக்சுவலி தமிழ்நாடு இஸ் ஃபேமஸ் ஃபார் சிவஸ்தலங்கள் தான் இல்லையா? நிறையவே நிறைய உண்டு தமிழ்நாட்டுல. ஈவன் திவ்ய தேசங்களும் உண்டு. பட் அம்மன் கோவில்லையும் பண்ணுவாங்க. அம்மன் கோவில்லையும் அம்மன் எல்லாம் அந்த திருபுவனம்னு ஊர் இருக்கு, அங்க சரபேஸ்வரர்ங்கிறவர் தான். நாளைக்கு அம்மன் கோவில் எல்லாம் கூட நிறைய தமிழ்நாட்டுல இருக்கு மாதாஜி. அங்காளம்மன் கோவில் எல்லாம் நாளைக்கு விசேஷம் மாதாஜி. சிவராத்திரி எல்லாம் எடுப்பாங்க. அந்த ஏதோ பெருசா ஒரு படுகளம்ட்டு என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆமா, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். மயான கொள்ளை மயான கொள்ளை கரெக்ட். மயான கொள்ளை பண்ணுவாங்க. இல்ல இல்ல மாதாஜி, எவ்ரி இயர் பண்ணுவாங்க. அப்புறம் ஒரே நாள்ல 5 கோயில் ஓடி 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 போய் மணி கோவில் மூடுறதுக்கு முன்னாடி போயிட்டு வருவாங்க இந்த பக்கம் கொங்கு நாட்டு பக்கத்துல. ஓகே ஃபைன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णु पादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनी नामिने. नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चायते देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நம்ம இப்போ லாஸ்ட் ஈஷோ உபனிஷத்துல லாஸ்ட் மந்த்ரா நம்ம இன்னைக்கு வாசிக்கிறது. அக்னநய சுப்தாரயே அஸ்மான் விஸ்வானி தேவ வயுனானி வித்வான் யுயுதோ அஸ்மாத் ஜுஹுர்நாம் ஏனோ பூயஸ்தாம் தே நாம் யுக்தி விதேமஹ. எல்லாருமே வாசிங்க, வரிசையா வாசிங்க. ஓகே. அக்னே படிக்கிறேன் மாதாஜி. அக்னே நய சுபதாராயே அஸ்மான் விஸ்வானி தேவ வயுனானி வித்வான் யுயோத் யஸ் மஜ்ஜூகராணாம் ஏனோ உயிஷ்டாம் தே நம்ம புத்திம் விதேம. हरे कृष्ण माताजी. अग्ने नय सुबदाराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोत्यस्मज्जुहुराणां येनो भूयिष्ठां ते नम उक्तिं विदेम. हरे कृष्ण माताजी. எஸ், ஒன்னொன்னா வாசிங்க, எல்லாருமே வாசிங்க மாதாஜி. உங்களுக்கு வாய்ஸ் வரல மாதாஜி. நான் சொல்லட்டுமா மாதாஜி? எஸ். हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्णा. अग्ने नय सुभदराय अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोत्यस्मज्जुहोराणां येनो भूयिष्ठां ते नम उक्तिं विदेम. हरे कृष्ण. हरे कृष्ण. अग्ने नय सुपतरादयाय अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोत्यस्मज्जुहोराणां येनो भूयिष्ठां ते नम उक्तिं विदेम. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. நான் படிக்கிறேன். படிங்க. अग्ने नय सुपदाराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान्
युयोध्यस्म जुहुराणमेनो भूयिष्ठां ते नम उक्तिं विधेम। हरे कृष्णा। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। अग्ने नय सुपताराये अस्मान् विश्वानि देव वयुतानि विद्वान् योति यस्मत् जुहुराणां येनो भूयिष्ठां ते नम उक्तिं विधेम। हरे कृष्ण माताजी। हरे हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। आया स्वदानाय अस्मान् विश्वानि देवा वायुनै वायुनानि वायुनानि विद्वान् विद्वान् युत्य अस्मात् जुहुरनामान् येनो भूयिष्ठां ते दे नाम युक्तिं युक्तिं विधेम हरे कृष्ण विधेम। विधेनाम। வேற யார் வாசிக்கிறீங்க? ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण माताजी। வாசிங்க हरे कृष्ण வாசிங்க. माताजी। Yes. अग्ने नय सुभद्राये अस्मान् विश्वानि देव युनानि विद्वान् युयोत्यस्मद्य जहुराणां येनो भूयिष्ठां दे नम उक्तिं विधेम। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। अग्ने नय सुपताराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोत्यस्मज्जुहुराणां येनो भूयिष्ठां ते नम उक्तिं विधेम। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माता। अग्नेनय सुभदाराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् योत् यस्मज्जुहुराणां येनो भूयिष्ठां दे नम उक्तिं विधेम। हरे कृष्ण। हरे कृष्णा। हरे कृष्णा। आर विजयकुमारी माताजी वासिंग। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। अग्ने नय शुभदाराये अस्मान् विश्वानि देव वयुनानि विद्वान् युयोत्यस्मज्जुहुराणां भूयिष्ठां दे नम उक्तिं विधेम। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माता। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माता। अग्नेनय सुपतारये अस्मान् विश्वान् देव वायुनानानि विद्वान् जुहुराणामिनो भूयिष्ठां ते नाम युक्तिं विधेम। हरे हरे कृष्ण। कृष्णा। हरे कृष्णा माताजी. வேற யாராவது வாசிக்கிறீங்களா? மாதாஜி கேக்குதாங்க மாதாஜி? இப்ப கேக்குது. எஸ் மாதாஜி. அக்னே நய சுபதாராயே அஸ்மான் விஸ்வானி தேவ வயுனானி வித்வான் யுத்யஸ்மச்சுகுரானாம் ஏனோ பூயிஷ்டாம் தே நம உக்திம் பிதேம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரேவதி மாதாஜி, 2 ரேவதி மாதாஜி வாசிச்சீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன். திலகவதி மாதாஜி, சினோனிம்ஸ் டிரான்ஸ்லேஷன் போப்பட் ஒரு 2 பேராகிராஃப் வாசிங்க. எஸ் மாதாஜி. எஸ். பதவுரை. அக்னே, அக்னியை போன்று பலவானான பிரபுவே, நய வழிநடத்தி செல்வீராக. சுபதா, நல்வழியில். ராயே, உம்மை அடைவதற்கு. அஸ்மான், எமக்கு. விஸ்வானி, எல்லா. தேவ, என் பிரபுவே. வயுனானி, செயல்கள். வித்வான், அறிபவர். யுயோதி, அகற்றுங்கள். அஸ்மத், எம்மிலிருந்து. ஜுகுரானம், தடங்கல்கள். ஏன, பாவங்கள் எல்லாம். பூயிஷ்டாம், மிக பலவான். தே, உமக்கு. நம உக்திம், வந்தனை. விதேம, செய்கிறோம். அக்னியை போன்ற பலவானான பிரபுவே, சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நான் எல்லா வந்தனைகளும் செலுத்தி நிலத்தில் உமது அடிகளில் விழுகிறேன். பிரபுவே, உம்மை அடைவதற்கான நல்வழியில் என்னை நடத்தி செல்வீராக. கடந்த காலத்தில் நான் செய்துள்ளவற்றை எல்லாம் நீர் அறிவீராதலால் என் முன்னேற்றத்தில் தடங்கள் ஏற்படாது இருக்க என் பாவங்களின் விளைவுகளிலிருந்து தயவு செய்து என்னை விடுவிப்பீராக. விளக்க உரை.
பிரபுவிடம் சரணடைந்து காரணத்திற்கு அப்பாற்பட்ட அவரது கருணைக்காக பிரார்த்திப்பதால் பக்தன் முழுமையான ஆத்ம ஞானம் பெறுவதற்கான பாதையில் முன்னேற இயலும். பிரபு தன்னிடம் சரணடைந்துள்ள ஆத்மாவின் பாவங்கள் உட்பட எதையும் பஸ்பமாக எரிக்க வல்லவர் ஆகையால் அவர் அக்னி என்று அழைக்கப்படுகிறார். முந்தைய மந்திரங்களில் கூறப்பட்டுள்ளது போல் பூரணத்தின் உண்மையானதும் இறுதியானதுமான அம்சம் அவரது புருஷோத்தம நிலையே. பிரம்மஜோதியாகிய அவரது அருவத்தன்மை அவரது முகத்தை மறைக்கும் கண்கூசும் திரை. கர்மகாண்ட முறை, அதாவது பலனுக்காக செயலாற்றுவது என்பது ஆத்ம ஞானம் பெறும் முயற்சியின் கடைநிலை. அத்தகைய கர்மாக்கள் செயல்கள் வேதங்கள் கூறும் நிலையிலிருந்து சிறிது தவறினாலும் விக்கர்மாவானது, அதாவது செயல்படுபவனின் நலனுக்கு எதிரான விளைவுகளை தருவனவாக உருப்பெறுகின்றன. இப்படிப்பட்ட விகர்மா மாயையின் வசப்பட்ட மனிதனின் புலனின் திருப்திக்காக செய்யப்படுவதால் ஆத்ம ஞானம் பெறுவதற்கான நல்வழியில் தடையாக அமைகிறது. இன்னும் ஒரு பேராகிராஃப் படிக்குவா மாதாஜி? எஸ் மாதா. ஆத்ம ஞானம் பெறுவது மனிதனாக பிறந்த ஜீவனுக்கே சாத்தியம். 84 லட்சம் உயிரினங்களில் பிராமண தர்மத்திற்கு உகந்ததான மனித வடிவம் மட்டுமே உயர் ஞானம் பெறுவதற்கான வாய்ப்பை பெற்றிருக்கிறது. பிராமண தர்மம் என்றால் உண்மையை கடைபிடித்தல், புலன் கட்டுப்பாடு, சகிப்புத்தன்மை, எளிமை, முழுமையான அறிவு, முழுமையான கடவுள் நம்பிக்கை ஆகியவற்றை பெற்றிருப்பதாகும். பிறப்பால் மட்டும் ஒருவன் பெருமை பெறுவது இல்லை. பிராமணனின் மகனாக பிறப்பது பிராமணன் ஆவதற்கு ஒரு வாய்ப்பு மட்டுமே. பெருங்குடி மகனாக பிறப்பது உயர்ந்தவனாவதற்கு ஒரு வாய்ப்பு. பிறப்புரிமை மட்டும் எல்லாம் ஆகி விடாது. பிராமணன் என கருதப்படுவதற்கான தகுதியையும் பெற்றாக வேண்டும். பிராமணனாக பிறந்ததற்காக பெருமைப்பட்டு கொண்டு உண்மையான பிராமணன் ஆவதற்கான தகுதிகளை பெறுவதில் அசட்டையாக இருப்பவன் உடனேயே தன் நிலை கெட்டு ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழியிலிருந்து தவறி செல்பவன் ஆகிறான். மனித வாழ்வை அடைந்த தன் லட்சியத்தை அவன் இழந்து நிற்கிறான். தேங்க்யூ மாதாஜி. ரொம்ப அழகான கருத்துக்கள். சோ மேல இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்லேஷன்ல என்னன்னாக்கா, ஒரு பக்தனுடைய உண்மை, அவனுடைய உணர்தல், அவன் எவ்வாறு பக்தி தொண்டுல வந்து மேன்மை அடையும் பொழுது இந்த மாதிரி தன்னுடைய தவறுகளை எல்லாமே வந்து உணர்வதற்கான ஒரு வாய்ப்பை வந்து அவனுக்கு வந்து வழங்கப்படுகிறது. ஆனா ஒருத்தர் தவறு இழைக்கிறோன்றதே தெரியாம இருக்கிறவங்க எல்லாம் நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் எல்லாம் வந்து தவறு இருக்கின்றதா இல்லையா என்பதை உணராத ஆத்மாக்கள் எல்லாமே இந்த பௌதீகத்துல இருக்கின்றது. 95% நாம் எல்லாரும் அப்படிதான். நம்முடைய தவறுகளை நாம் ஏற்றுக்கொள்வது கிடையாது. நம்முடைய தவறுகள் இது தவறுன்னு யாராவது சுட்டி காட்டினா அதை நமக்கு பிடிக்காது இல்லையா? சோ நம்மளை குறை கண்டாலும் யாருக்கும் பிடிக்காது. ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கிடையாது. ஆனால் பக்தனுக்கு அப்படி கிடையாது. பக்தன் என்ன நினைப்பான், அங்கே ஒரு சிறு தவறு நிகழ்ந்தாலும் நாம என்ன தவறு இழைத்தோம் நினைப்பான் தவிர அடுத்தவன் என்ன தவறு இழைத்தான் என்று அவன் கண்டிப்பாக நோக்க மாட்டான். அதுதான் பக்தனுடைய பக்குவமே. அந்த மாதிரி ஒரு மனபாவத்தோடு இருக்கக்கூடிய ஒரு பக்தன் பகவானை எந்த அளவுக்கு புகழ்கின்றான், தன்னுடைய நிலையை பற்றி அவன் எவ்வாறு வந்து பகவானிடத்தில் வந்து எடுத்துரைக்கின்றான் என்பதுதான் இந்த பதத்தினுடைய பொருள் உரையே. சோ அதாவது பகவானே, அதாவது ஆஸ் பவர்ஃபுல் ஆஸ் அக்னியை போன்றவர் வந்து சக்தி படைத்தவர், எல்லாம் சர்வ வல்லமை, ஆம்னி பொட்டன்ட்னா இல்லையா, சர்வ வல்லமை படைத்தவர். நான் என்னுடைய நமஸ்காரங்கள் வந்தனங்களை உங்களுடைய பாதங்களில் வந்து சமர்ப்பிக்கின்றேன். சாஷ்டாங்கமா விழுந்து பகவான்ட்ட ஃபாலிங் ஆன் த கிரவுண்ட் அட் யுவர் ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டார். பிளீஸ் லீட் மீ ஆன் த ரைட் பாத் டு ரீச் யூ. இப்படி ஒரு பாவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். எந்த ஒரு செயலா இருந்தாலுமே நாமே செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது நமக்கு வந்து கண்டிப்பா தடை கற்கள் வரும். அது நாம செய்யக்கூடிய செயல் வந்து பக்குவமா செய்யறோமா இல்ல ரைட்டா செய்யறோமான்ற ஒரு டவுட்டே நமக்கு என்னைக்குமே வரும். அதே பகவானே எனக்கு இதை வழி நடத்து, நான் செய்வதற்கு தயங்கவில்லை, இந்த செயல் எனக்கு கடினமானதுதான், அது சுலபத்துல என்னால செய்யக்கூடியது கிடையாது, என்னுடைய உடல் ஒத்துழைப்பும் கிடைக்காது, அந்த மாதிரி வந்து வீட்டுல சூழ்நிலையும் ஒத்துக்காது. சோ ஒருத்தர் சங்கடத்துல இருக்காங்கன்னா அதற்கான சொல்யூஷன், அதாவது தீர்வு எனக்கு காணக்கூடிய அத்தகைய இன்டெலிஜென்ஸும் கிடையாது. இப்படிப்பட்ட குறைபாடுகளோட தான் நாம எல்லாருமே இருக்கும். ஆனா அந்த உண்மையான நிலையை வந்து நாம உணர்வது கிடையாது. ஆனா ஒரு பக்தன் தன்னுடைய நிலையை வந்து 100% அவனால புரிஞ்சிக்க முடியும். சோ ஏன்னா அத்தனை பக்குவம் பகவத்கீதையும் பாகவதமும் அந்த பக்தனுக்கு வந்து வழங்குகிறது இல்லையா? சோ நாலேஜ், ரிசீவிங் த நாலேஜ் ஃப்ரம் த ரைட் சோர்ஸ் இல்லையா? சோ பரம்பரால இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பக்தி பாதை நம்மளை வந்து தன்னுணர்வு பாதைக்கு நமக்கு இட்டு செல்கின்றது. ஒருவர் தன்னை உணரக்கூடிய பாதையில் வந்து தன்னை வந்து இட்டு செல்லும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவன் என்ன செய்யறான்,
தானாகவே அவன் செய்யக்கூடிய செயல்ல என்ன தவறுகள் இருக்கின்றது, மற்றவர்களுடைய செயல்களாலையும் நாம செய்யக்கூடியதுனாலையுமே என்ன அளவுக்கு நம்ம வந்து பாதிப்படைவோம், அவங்களும் எந்த பாதிப்படைவாங்க, இதையெல்லாம் உணரக்கூடிய அந்த பக்குவம் என்பது அந்த பக்தனுக்கு வரும். அதனால நாமளா செய்யறோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. பகவான் நம்மளை வழி நடத்துகிறார் என்பதை உணரணும். நான் நாமஜபம் செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா அது வந்து நம்ம அவ்வளவு போக்கஸ்டா கண்டிப்பா பண்ண முடியாது. நானே நாம ஜபங்கள் செய்கிறேன் என்று நினைத்தால் கண்டிப்பாக அது தவறான ஒரு கண்ணோட்டம். பகவானே எனக்கு காலையில எழுந்து செய்ய வைக்கணும். 3:30க்கு எழணும் இல்லையா? 3:30 மணிக்கு எழுந்தாதான் நம்மளால வந்து அந்த 7 மணிக்குள்ள வந்து நம்மளால நாம ஜபங்கள் 16 ரவுண்டு முடிக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா மங்களாரத்தி பார்த்துட்டு வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாத்தையுமே பாக்குறதுக்கு நமக்கு கண்டிப்பா டைம் வேணும் இல்லையா? அதோட பாகவதம் கிளாஸும் கேட்கணும். இத்தனையும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது 16 ரவுண்ட்ஸ் வந்து நம்ம காலையில பண்ணாதான் அது நமக்கு சத்துவகுணத்தை வந்து அபிவிருத்தி செய்து கொடுக்கும். நாம எந்த சமயத்துல பண்றோமோ அந்த சமயத்துக்கு ஏற்றவாறு குணாதிசயம் தான் நமக்கு வந்து ரொம்ப இம்பாக்ட். சோ தாமச குணம் இருக்கிறது இது, ஏதாவது ஈவினிங் அந்த சாயந்தர சமயத்துல நம்ம செய்யும் பொழுது நமக்கு உடல் உபாதைகள் எல்லாமே மேலோங்கி இருக்கும். மனசு வந்து ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வேறு வழி இல்லாதப்ப நம்ம அவ்வாறு செய்துதான் ஆக வேண்டிய ஆகிறது. ஆனா அதை போக்கஸ்டா பண்றதுக்கு நமக்கு முயற்சி செய்யணும். சோ இப்படி நம்ம ஒருத்தருமே நம்ம ரைட் பாத் லீட் பண்ணணும்னா, பகவானே எனக்கு இந்த தடைக்கல்லை வந்து நீங்கள் தான் வந்து நம்ம என்ன பாவம் செஞ்சோமோ தெரியல, இன்னைக்கு இதெல்லாம் நமக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும் இல்லையா? தடை கற்கள் வருது, அனர்த்தங்கள் இல்லையா? நாம அனர்த்தங்கள் செய்யறோம், அதனுடைய பாவ விளைவுகளாக நம்ம நிறையவே தடை கற்களை வந்து அனுபவிக்கின்றோம். அந்த இடத்துல வந்து நம்ம பகவான்கிட்ட என்ன பிரார்த்திக்கணும்னா, ப்ளீஸ் லீட் மீ ஆன் த ரைட் பாத் டு ரீச் யூ. இந்த மாதிரி ஒரு, அதாவது நம்ம பக்தியை வந்து இவ்வாறுதான் நம்ம செலுத்தணும். ஹவு டு பர்ஃபார்ம் பக்தி என்பது இப்படிதான். சோ பகவானே எனக்கு நல்வழி எது அப்படிங்கறத வந்து எவ்வாறு அர்ஜுனர் கேட்டார் இல்லையா 2.7 ஸ்லோகத்துல, அந்த மாதிரி நாம வந்து நல்வழி எதுன்னு நீங்களே காட்டணும், என்ன வழி நடத்தி செல்லணும் நீங்கள். அண்ட் சின்ஸ் யூ நோ ஆல் தட் ஐ ஹவ் டன் இன் த பாஸ்ட், உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நான் என்ன பண்ணேன் முந்தைய ஜென்மத்துல, இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எல்லாமே உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரீ மீ ஃப்ரம் த ரியாக்ஷன்ஸ் ஆஃப் மை பாஸ்ட் சின்ஸ். அதாவது பாவ மன்னிப்பு என்பது பகவான் ஒருத்தர் தான். அதாவது பாவ விமோக்ஷனம், மன்னிப்பு கிடையாது, விமோக்ஷனம். பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வல்லவர் யாருன்னாக்கா பகவான். ஆனால் தான் அவர் அக்னிக்கு வந்து அக்னியில எது போட்டாலுமே பசம் ஆயிடும் இல்லையா? அது போல அவர் அக்னியினுடைய இதுக்கு வந்து கம்பேர் பண்ணியிருக்காங்க அவருடைய ஆற்றலை வந்து. ஸோ ஆம்னி பொட்டன்ட் அப்படின்னா சர்வ வல்லமை இல்லையா? அவருடைய ஆற்றல் எல்லாமே வந்து அக்னிக்கு சமமாக சொல்லப்பட்டிருக்கு. சோ அவருடைய அந்த கடைக்கண் பார்வையாலேயே நம்முடைய அதாவது பாவங்கள் அனைத்துமே கண்டிப்பாக தூர விலகும். அதனால அவர்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறது. சோ உங்களுடைய ஆற்றலால், உங்களுடைய அக்னியை போன்று இருக்கக்கூடிய அந்த தூய்மையான அந்த இதனால வந்து என்னுடைய பாவத்தை வந்து பொசுக்கி விடுங்கள் அப்படின்ட்டு அவர்கிட்ட வந்து அதாவது பிரார்த்திக்கிறது. சோ அந்த பாவம் நீங்கினால் நமக்கு தடை கற்கள் எல்லாம் நீங்கிவிடும். நமக்கு தடைக்கல்லா வர்றது எல்லாமே நம்ம பாவத்தினுடைய விளைவுகள் தான் அப்படிங்கிறதையும் நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். So by surrendering to the Lord and praying for his causeless mercy, the devotee can progress on the path of complete self-realization இல்லையா? சோ பகவானிடத்தில் வந்து சரணாகதி அடைந்து அவருடைய காரணமற்ற கருணைக்காக நாம வந்து பிரார்த்திக்கிறதால ஒரு பக்தன் வந்து தன்னுணர்வு பாதையில வந்து முன்னேற முடியும். சோ நமக்கெல்லாம் இது ஒரு, அதாவது இந்த ஒரு வரி நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ நம்முடைய சமர்ப்பணம் யாரிடத்துல இருக்கணும்? எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பாதங்களில் இருக்கணும், குருவிடம் இருக்கணும். ரெண்டுமே தேவை. வித்தவுட் குரு நம்ம வந்து we cannot reach கிருஷ்ணா. அதனால குருவினிடத்துல நம்முடைய சமர்ப்பணம் மற்றும் பகவானுடைய திருவடிகளை சேர்வதற்கும் அவருடைய கருணை, ரெண்டு பேருடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்ம அங்க போக முடியும். ஆனா இந்த இடத்துல பிரார்த்தனைகள் வந்து பகவான்கிட்ட வைக்கிறதுனால அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் பிரகாரம் நாம இந்த இடத்துல அவ்வாறே நம்ம வாசிக்கலாம். The Lord is addressed as fire. இங்க அக்னிக்கு ஒப்பாக அவரை வந்து ஓமையாக சொல்லப்பட்டிருக்கிறார். Because he can burn anything into ashes, including the sins of அதாவது including the sins of the surrendered souls. அதாவது தன்னையே வந்து பகவானத்தில் சமர்ப்பித்த அந்த ஆத்மாக்களுடைய அதாவது பாவங்களை வந்து பொசுக்கி விடக்கூடிய தன்மை அக்னி போல இருக்கக்கூடிய பகவானுக்கு மட்டும்தான் முடியும்.
மேலும் ஆஸ் டிஸ்கிரைப்ட் இன் முந்தைய மந்திரத்துல எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, த ரியல் ஆர் அல்டிமேட் ஆஸ்பெக்ட் ஆஃப் அல்டிமேட், அது அப்சல்யூட் இஸ் இஸ் ஃபீச்சர் ஆஃப் பர்சனாலிட்டி ஆஃப் காடட், அவருடைய ரூபம். ஏன்னா 2 ஸ்லோகத்துக்கு முன்னாடி ஐ திங்க் 16th ஸ்லோகம் வந்து பிரம்ம ஜோதிரை விளக்கும்படி பிரார்த்தனை இல்லையா நம்ம பார்த்தோம். சோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் போன ஸ்லோகமே நம்ம படிச்சோம். நம்ம அந்த பகவானுடைய திரு ரூபம் தான் மேன்மையானது, அதை விளக்கி காட்டுன்னு கேட்கறது யாரு? பக்தன் தான் கேட்பான். சோ ஒரு ஞானியோ யோகியோ அந்த பிரகாசத்தில் சென்று இணைந்து விட வேண்டும் என்றுதான் அவர்கள் நினைப்பார்கள். ஆனால் பக்தன் அப்படி கிடையாது. அந்த டாஸ்லிங் எஃப்ளூஜன் இல்லையா, அதாவது ஹிரண்மயே பாத்திரேனா, முன்னாடி ஸ்லோகம் அதுதான் நம்ம படிச்சோம். சோ அதை வந்து விளக்கும் பொழுது பகவானுடைய திருமுகத்தை நாம தாமரை போன்ற முகத்தை நம்மளால பார்க்க முடியும். மேலும் அதாவது கர்மகாண்டா மோட்ல இருக்கிறவங்க வந்து கண்டிப்பா அவங்கதான் இருக்கிறதே லோயஸ்ட் இல்லையா. ஃபர்ஸ்ட் கர்மகாண்டா, அடுத்து வந்து கர்மயோகி, அடுத்து வந்து ஞான யோகி, அடுத்து வந்து தியான யோகி, அடுத்துதான் பக்தி இல்லையா. எல்லாருமே வந்து பக்தியில வந்து நிறைவடைஞ்சா மட்டும்தான் பிறவினுடைய மோட்சம் என்பது கிடைக்கும். இதுல நம்ம எந்த யோகத்துல இருந்தாலுமே நமக்கு மோட்சம் என்பது கிடையாது. மேலும் இந்த கர்மகாண்டா மோட்ல இருந்து செயல்படுபவர்கள் கொஞ்சமா அவங்க டீவியேட் ஆனா கூட அந்த ஆசையினால தவறுகள் இழைத்தால் அது விகர்மமாக மாறிவிடும் இல்லையா. ஏன்னா அது அவனுடைய புலன்களுடைய திருப்திக்காக அவன் செயல்படுவான், சென்ஸ் கிராட்டிபிகேஷன். சோ அவர்கள் அது எல்லாமே அவர்களுக்கு அந்த பாவ செயல்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து தன்னோட பாதையில வந்து தடைக்கல்லாக மாறிவிடும். செல்ஃப் ரியலைசேஷன் இஸ் பாசிபிள் இன் ஹியூமன் ஃபார்ம் ஆஃப் லைஃப். நம்ம அதாவது மனிதனுக்கு மட்டும்தான் அந்த இது தன்னுணர்வு பாதை என்பது இந்த மனித பிறவிக்கு மட்டும்தான். 84 லட்சம் விதமான உயிர் வாழிகள்லயே மனிதனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான இது வந்து அதுலயுமே குவாலிஃபைடு பை த பிராமினிக்கல் கல்ச்சர். அதாவது பிறப்பினால் மட்டும் நாம பிராமணனாக இருந்த பத்தாது, அவங்களுக்கு என்ன பிரம்ம பந்து என்று பெயர். அதாவது பிராமணனாக பிறந்து பிராமணனாக அவனுடைய செயல்கள் இல்லாவிட்டால் அவனுக்கு பேர் என்ன? பிரம்ம பந்து, அதாவது பிராமணனுடைய உறவினன் என்று சொல்லப்படுவான். த்விஜபந்து, பிராமண பந்து எல்லாமே ஓகே, ரெண்டுமே ஒண்ணுதான். சோ அப்படி குவாலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, அதாவது பிராமணிக்கல் கல்ச்சர்னா என்னென்ன குவாலிட்டிஸ்ன்னு சொல்லியிருக்கு. உண்மையாக இருத்தல், புலன்களை கட்டுப்படுத்துதல், அதுக்கப்புறம் இந்த ஹியூமிலியேஷன், ஃபர்பியரன்ஸ்னா ஹியூமிலியேஷன், அதாவது நம்ம வந்து டாலரன்ஸா இருக்கிறது இல்லையா, சகிப்பு தன்மையோட இருக்கிறது. அடுத்து சிம்பிளிசிட்டி, அதாவது எளிமையாக இருக்கிறது, அதாவது ஞானத்தோட இருக்கிறது. ஃபுல் ஃபெய்த் இன் காட், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. அந்த ஃபெய்த் இருந்தாதான் இது எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்லி வரும். நம்பிக்கையே இல்லாம இருந்தா நம்மளால வந்து சென்ஸ் கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா. அடுத்து வந்து நம்ம சகிப்பு தன்மையும் வராது, சிம்பிளா இருக்கிறதுக்கான பக்குவமும் வராது, அதோட ட்ரூத்ஃபுல்னஸும் நம்ம கிட்ட இருந்து தூரமா போயிடும். ஸோ மெயினா வந்து ஃபெய்த் இன் காட், அதுதான் ரொம்ப முக்கியம். கடவுள் மீது நம்பிக்கை என்பது. இட் இஸ் நாட் தட் ஒன் சிம்பிளி பிகம் ப்ரௌட் ஆஃப் இஸ் பேரண்டேஜ் இல்லையா. அதாவது நம்ம பிறப்பினால் மட்டும் நம்ம அதாவது பெரிய அளவுல நம்ம சொல்லி ஒரு நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறந்தா மட்டும் நமக்கு வந்து பெரிய மதிப்பு என்பது கிடையாது. நாம் எவ்வாறு நடந்து கொள்கின்றோமோ அதை வைத்துதான் நம்முடைய மரியாதையுமே வந்து தக்க வைத்துக் கொள்ள முடியும். இப்ப பிறப்பினால் ஒரு பெருமை இருந்தால் வளரும் பொழுது நம்ம வந்து அது எவ்வாறு வெளிப்படுத்துகின்றோமோ அதை மெயின்டைனிங் தட் சேம் லெவல் வந்து அது அந்த நம்ம வளர்ந்து நம்ம எவ்வாறு நம்முடைய செயல்களை வெளிப்படுத்துகிறோமோ அதன் அடிப்படையில் தான் நமக்கு வந்து அந்த மதிப்பு எல்லாமே உண்டு. இல்லைன்னா பிறப்பிற்கு மட்டுமே, பிறப்பின் அடிப்படையில் மட்டும் நமக்கு மரியாதைகள் என்பது எங்கேயுமே கிடைக்கிறது கிடையாது. இதுதான் உண்மை. பிராமினாவே பிறந்துட்டு பிராமினிக்கல் குவாலிட்டிஸ் எதுவுமே இல்லைன்னா he will not be respected இல்லையா. சோ அது வந்து ஒருவரை வந்து இழிவான ஒரு பாதைக்கு தான், தன்னுணர்வு பாதைக்கு இட்டு செல்லாது, இழிவான ஒரு பாதைக்கு தான் அவர்களை இட்டு செல்லும். thus the human life, this mission as a human life is defeated இல்லையா. அப்படின்னா மனிதனாக பிறந்ததனுடைய பயனையே அவன் வந்து இழந்து விட்டான் அப்படின்னா மீண்டும் அவன் மனிதனாக பிறப்பதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக கடினம் என்று அர்த்தம் இல்லையா. மனித பிறவி என்பது பக்குவத்தை அடைவதற்கும் இறைவனுடைய பாதங்களை சேர்வதற்கு தான் வந்து மனித பிறவியே. அந்த அப்படி கிடைத்தற்கரிய அந்த மனித பிறவியை வந்து உபயோகப்படுத்தி கொள்ளவில்லை என்றால் அந்த பிறவினுடைய பயனே வந்து பயனற்றதாகிவிட்டது என்று பொருள். எஸ், நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? இந்த 2 பேராகிராஃப் ஹரே நமது யோக பிரஷ்டர்கள், அதாவது ஆத்ம ஞானத்திற்கான வழியிலிருந்து தவறியவர்கள் நல்ல பிராமணர்களின் குடும்பங்களிலோ
செல்வந்தர்களான வணிகர்களின் குடும்பங்களிலோ பிறந்து தம்மை திருத்திக் கொள்வார்கள் என திருத்திக் கொள்வதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள் என பகவத்கீதையில் 6.41-42 நமக்கு உறுதியளிக்கிறது. இத்தகைய பிறவிகள் ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்துகின்றன. இவ்வாய்ப்புகள் மாயை காரணமாக தவறாக பயன்படுத்தப்படும் போது எல்லாம் வல்ல இறைவனால் அளிக்கப்பட்ட மனித வாழ்வென்னும் நல்லதொரு தருணம் வீணாகிறது. நன்னடத்தைக்கான நியமங்கள் ஒருவனை பயன் கருதிய செயல்நிலையிலிருந்து பரஞானம் பெறுவதற்கான நிலைக்கு உயர்த்துகின்றன. பற்பல பிறவி எடுத்தும் பரஞானம் பெறும் தடத்தை அடைந்த பின்னர் ஒருவன் நற்பக்குவமடைந்து பகவானை சரணடைகிறான். இதுவே பொதுவான முறை. ஆனால் மந்திரத்தில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது போல் ஒருவன் ஆரம்பத்திலேயே சரணடைந்து விட்டால் பக்தி மனப்பான்மையை பெறுவதால் மற்ற நிலைகள் எல்லாம் உடனடியாக கடந்து விடுகிறான். பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் 18.66 சரணார்த்தியான ஆத்மாவிற்கான பொறுப்பை பகவான் உடனடியாக ஏற்றுக்கொண்டு பாவ காரியங்களின் விளைவுகளிலிருந்து அவனை விடுவிக்கிறார். கர்மகாண்டா செயல்களில் பாவங்கள் அதிகமாக நேரலாம். ஞான மார்க்கத்தில் அவை குறைகின்றன. ஆனால் பக்தி மார்க்கமான இறை தொண்டில் அவை ஏற்படும் வாய்ப்புகள் சிறிதளவும் இல்லை. பிரபுவின் பக்தன் அவரின் நற்பண்புகளை எல்லாம் தானும் பெற்று விடுகிறான் எனும்போது அவன் பிராமணத்தன்மைகளை பெறுவதை பற்றி சொல்லவும் வேண்டுமோ? பக்குவமடைந்த ஒரு பக்தன் பிராமண குடும்பத்தில் பிறவாமல் இருந்தாலும் யஜ்ஞங்களை நடத்தும் அதிகாரம் பெற்றுள்ள நிபுணனான பிராமணனுக்கு சமமான தகுதிகளை பிரபுவின் பக்தனாக இருக்கும் காரணத்தால் மட்டுமே உடனடியாக பெற்று விடுகிறான். பிரபுவின் சர்வ வல்லமை இத்தன்மையானது. அவர் பிராமண குலத்தில் பிறந்தவனை நாயை தின்னும் இழிந்தவனாகவும் பிறப்பால் இழிந்த ஒருவனை அவன் ஆற்றியுள்ள பக்தி தொண்டிற்காக பிராமணனிலும் உயர்ந்தவனாக ஆக்கக்கூடியவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ நம்ம யோகத்தில் அடையாதவர்களுக்கு பேரு யோக பிரஸ்தாஸ் அப்படின்னு பேர். அப்படிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கு, அதாவது ஞானமுள்ள ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லைனாக்கா நல்ல செல்வந்தர் வீட்டுல பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்க பெறுகிறது. அந்த 2 வாய்ப்புகளுமே கிடைச்ச பிறகு அதை உபயோகப்படுத்தி கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில பக்குவத்தை அடையறதுக்கு முயற்சி செய்யணும். ஆனால் அவ்வாறு கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா உபயோகப்படுத்தலைன்னா அவங்க தவறி மீண்டும் கீழே தான் விடணும். முன்ன கிடைச்ச அந்த யோக நிலை, அதாவது ஒரு உயர்வான பிறவியை பெறுவதற்கான வாய்ப்பு கூட அவங்களுக்கு தவறி விழுந்தா கண்டிப்பா கிடைக்காது. இதை பகவத்கீதையில 6th சாப்டர்ல 41 and 42 ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்குதா இந்த இடத்துல மேற்கோள் காட்டுகிறார் நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள். Regulatory principles are such that one follows them is promoted from platform. இல்லையா? அதாவது நம்ம வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் இல்லையா, நம்ம இப்ப 4 ரெகுலேஷன்ஸ் பத்தி பேசுறோம் ஜென்ரலாவே. சோ அந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஆஸ்டாரிட்டிஸ் பண்ணணும், தவங்கள் தானங்கள் இதெல்லாமே நம்ம பண்ணணும். இதெல்லாம் நம்ம செய்யும் பொழுது கர்ம காண்டாவில இருந்து நாம என்ன பண்றோம், யோக நிலைக்கு நம்ம முன்னேறோம். ஒருவேளை நம்ம அதெல்லாம் செய்யலைன்னாக்கா மீண்டும் தவறிதான் விழணும். அவ்வாறு நாம அந்த பயிற்சியை சாதன பக்தி லெவல்ல எடுத்துட்டு போனோம்னா இறுதியில பாவ பக்தி பிரேம பக்தியில போய் சேர்ந்து பகவானுடைய திருப்பாதங்களை நம்மளால அடைய முடியும். இதுதான் விதி. இப்படிதான் நம்ம போகணுமே ஸ்டெப் பை ஸ்டெப். பட் ஒன் who surrenders at a very beginning as recommended in this mantra, இந்த மந்திரத்துல சொன்ன மாதிரி யாராவது முதல் படியிலே பகவானிடத்தில் தாழ்படிந்தாங்கன்னா they simply surpass, அதாவது அவங்க தூய பக்தி சேவைக்கு சுலபத்துல அவங்களால முன்னேற முடியும். அது அவ்வாறு அடையணும்னா கூட முதல்ல அந்த சுக்ருதிஸ், அதாவது முந்தைய ஜென்மத்துல அவங்களுக்கு அந்த அதாவது கர்ம பலன்களால் விளையக்கூடிய அந்த தடைக்கற்கள் எல்லாம் குறைவாக இருந்தால் ஒழிய நமக்கு தடைக்கற்கள் இருந்தா கண்டிப்பா மெதுவாதான் நம்ம முன்னேற முடியும். நம்ம நினைக்கலாம் எல்லாமே நம்ம பண்ணிட முடியும், எல்லாமே செய்ய முடியும்னு. 100% நம்மளால செய்ய முடியாது. எல்லாம் வல்ல இறைவனுடைய காஸ்ட்லெஸ் மெர்சி, காரணமற்ற கருணை இருந்தால் மட்டும்தான் நம்மளால பக்குவமாக செயல்பட முடியும். அதற்கு நாம எந்த அளவுக்கு அவரிடத்துல சமர்ப்பணம் ஆகியிருக்கோம் அப்படிங்கறதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? சரணாகதி என்னுடைய அளவை வைத்துதான் பகவான் நமக்கு கருணை என்பது கொடுக்கிறார். நம்ம சரணாகதி அடையக்கூடிய அந்த பாவம் தான் ரொம்ப முக்கியம்.
இல்லையா? அதாவது ஃப்ரம் ஹோல் ஹார்ட்டடா நம்ம வந்து பகவான்கிட்ட சரணாகதி, அதான் ரொம்ப முக்கியம். சோ மெனி சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் கர்ம காண்டால செஞ்சிருப்போம். ஞான காண்டா கம்மியா தான் இருக்கும் when compared to கர்ம காண்டா. கர்ம காண்டால தான் பக்தி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, வெறும் பலன்களை கருதி செய்யறது இல்லையா? சோ அப்போ நமக்கு அந்த ப்ராப்ளம், அதனுடைய விளைவுகள் எல்லாம் நம்ம கண்டிப்பா அனுபவிக்கணும். ஆனா பக்தியில வந்து இன்னும் ஹையஸ்ட், அதாவது கர்மத்தை விட ஞானம் பெட்டர், ஞானத்தை விட வந்து பக்தி ஹையஸ்ட். இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பக்திக்கு போகும்போது நம்முடைய கர்ம பலன்கள், பாவ பலன்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். சோ அதனால பக்தி there is a practically no chance of incurring. பக்தியில வந்து நமக்கு பாவங்கள் வர்றது என்பது மிக மிக அரிதானது. பட் பிகாஸ் a devotee of the Lord attains all good qualifications. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குட் குவாலிட்டிஸ், இப்ப மேல படிச்சோம் இல்லையா, 4-5 குவாலிட்டிஸ், பிராமணிக்கல் குவாலிட்டிஸ், those are all divine qualities தான். அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் நமக்கும், அதெல்லாம் பகவான்கிட்ட இருக்கு, அதெல்லாம் நமக்கும் வரும். So we'll all incur that qualities. நம்ம யாரிடத்துல சமர்ப்பணம் ஆகிறோமோ அவங்களுடைய குவாலிட்டிஸ் கண்டிப்பா நம்ம கிட்ட வரும். அது மனிதனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்லயே இருக்கிறோம், அந்த நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த, அதாவது நம்ம யார்கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்டா இருக்கிறோமோ அவங்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பா வரும். அது தவிர்க்கவே முடியாது. எக்ஸாம்பிள் நம்ம துரியோதனனை எடுத்துக்கலாம், கர்ணன் எடுத்துக்கலாம். கர்ணனும் வந்து அவன் யாரிடத்துல சமர்ப்பணம் பெற்றான்? துரியோதனிடத்துலதான் சமர்ப்பணம் பெற்றான். அதனால்தான் திரௌபதியை வந்து வந்து தவறாக வந்து அவதூறு பேசக்கூடிய அந்த வார்த்தை வந்து வந்தது அவனுக்கு இல்லையா? அந்த ஆட்டோமேட்டிக்லி அந்த பாவம் வந்து நமக்கு வரும். யாருக்கிட்ட நம் உண்மையிலே கர்ணன் நல்லவனா கூட இருக்கணும், ஆனா அவனுடைய சமர்ப்பணம் ஒரு தீயவனிடத்தில் அமைந்ததால் அவனும் தீச்சொல்லை வந்து பேசக்கூடிய அந்த பிராப்தத்தை அவன் பெற்றான். அதனாலதான் நம்ம சமர்ப்பணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவங்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பா வரும். So மேலும் a devotee automatically attains the qualification of an expert brahmana இல்லையா? பகவான்கிட்ட நம்ம வந்து சமர்ப்பணம் ஆனா இந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம கிட்ட கண்டிப்பா வரும். So such is the omnipotence of the Lord. He can make a man born in Brahmana family as degraded. அதாவது பகவான் நினைச்சா அவருடைய ஆற்றலை பார்க்கணும். நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்மள மேல இருந்து கீழே நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பௌதிகத்துக்கு போனோம்னா எஸ் போக கூடாதுன்னு ஒரு தடங்கள் வந்தா கூட அதையும் மீறி நம்ம போகும்பொழுது நம்ம கீழே தான் விழுவோம். இல்லைன்னா கீழே இருக்கக்கூடிய, அதாவது லோ லெவல்ல இருந்து பிறந்த ஒரு ஆத்மாவாக இருந்தாலுமே உன்னதமான நிலைக்கு எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? இப்ப எக்ஸாம்பிள் நாரத மகரிஷி எடுத்துக்கலாம். நாரத மகரிஷி முந்தைய ஜென்மத்துல, முதல் ஜென்மத்துல அவர் ஒரு வேலைக்காரியின் மகன். வேலைக்காரியின் மகனாக, வேலைக்காரியுடைய மகளா, அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வந்து கந்தர்வராக இருந்தார் இல்லையா? அப்ப வந்து பெண்களோட வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துக்கு, அதாவது யக்னங்கள் ஏதோ செய்யற இடத்துக்கு வந்து போகும்போது அந்த இதனுடைய பாவத்தினால்தான் அவர் வந்து அடுத்த பிறவில என்னவா பிறக்கிறார்? ஒரு வேலைக்காரியுடைய மகனாக, அதாவது உயர்வான, அதாவது கம்பேர் டு வேலைக்காரருடைய மகனை விட கம்பேர் பண்ணும்பொழுது கந்தர்வன் என்பது ஹையர் நிலை தான் இல்லையா? அது ஒரு தேவதா நிலை. அந்த நிலையே அவன் இழந்தார். அதுக்கப்புறம் அவர் கீழே வந்து ரொம்ப சூத்ரராக பிறக்க வேண்டிய சுச்சுவேஷன். அதே வந்து சூத்ரராக இருந்தாலும் இந்த சதுர்மாசத்துல வந்து ரிஷிமுனிகளுக்கு எல்லாமே, அதாவது வேதாந்தாஸ்க்கு வந்து செய்த அந்த பணிவிடையால மேலும் அவர்களுடைய விட்டு சென்ற அந்த பிரசாதத்தை ஒருமுறை அவர் ஏற்றுக்கொண்டதால அவருக்கு வந்து பாவத்திலிருந்து விமோசனம் கிடைச்சது. மேலும் பக்தியின் தரப்பில் அவர் 5 வயதிலே ரொம்ப ஈடுபாடாக இருந்தார். அவர்களிடத்து தீட்சையும் பெற்றார் இல்லையா? அடுத்து எவ்வாறு வந்து தியான பயிற்சிகள் செய்யறது என்ற பயிற்சியும் பெற்றார். ஸோ ஹி யூஸ் டு சிட் இன் த மெடிடேஷன். ஸோ அதே மாதிரி அன்னை மரணித்த பிறகு அந்த இடத்தை விட்டு அவர் வந்து ரொம்ப தூரமாக விலகி சென்று காட்டுல ஒரு ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து தியானம் பண்ணும்பொழுது பகவான் வந்து அவதரித்தார், அவர் முன்னாடி தோன்றினார். சோ அவரை ஒரு க்ஷணம் பார்த்து இமீடியட்டா மறைஞ்சு போயாச்சு. மீண்டும் மீண்டும் அவர் எவ்வளவோ ட்ரை பண்ணார், போக்கஸ் பண்ணி பகவான அவருடைய தரிசனத்தை பெறணும்ட்டு, ஆனா கிடையாது. சோ அப்போ அதாவது பகவானே வந்து அவர் பேசுகிறார், அந்த சப்தத்தை மட்டும் தான் கேட்கிறார். சோ அதாவது நீ இதுலயே பயிற்சி பண்ணு, அடுத்த இதுல வந்து உனக்கு கண்டிப்பா இந்த ஜென்மத்துல உனக்கு நான் கண்டிப்பா தரிசனம் கிடையாது இன்னும். சோ உனக்கு அடுத்த பிறவில உனக்கு வந்து அந்த நல்ல நிலையை அடைவான்னு சொல்வார். அதுக்கப்புறம் தான் அவரு he get elevated into the, இந்த உடலை விட்ட பிறகு அவர் வந்து அதாவது தேவரிஷியாக அவருக்கு பிறவி என்பது கிடைக்குது. பாக்கணும் மேலிருந்து நாரதருடைய வாழ்க்கையிலிருந்தே நம்ம பார்க்கலாம். கந்தர்வர்ல இருந்து கீழே வந்தார் இல்லையா? மேலிருந்து கீழே வந்தாச்சு, கீழே இருந்து மேலையும் போனார் அவர் வந்து.
இல்லையா? எக்ஸாம்பிள் அவரையே நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் மல்லிகா மாதாஜி, முழுசா வாசிச்சிடுங்க எல்லாமே. ஓகே. சர்வ வல்லமை படைத்த பகவான் எல்லோருடைய இதயங்களிலும் இருப்பவராகையால் தம் உண்மையான பக்தர்கள் சரியான பாதையில் செல்வதற்கான அறிவுரைகளை வழங்குகிறார். பக்தர்கள் பிற விருப்பங்களை கொண்டிருந்தாலும் பகவான் அவர்களுக்கு தம் அறிவுரையை வழங்குகிறார். மற்றவர்கள் அவரவர் பொறுப்பில் அவரவர் விருப்பம் போல் நடக்கட்டும் என்று விட்டுவிடுகிறார். ஆனால் பக்தர்களை பொறுத்தவரையில் அவன் ஒரு பொழுதும் தவறான பாதையில் செல்லாதபடி பகவான் அவனை வழி நடத்துகிறார். இது பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: ஸ்வபாத மூலம் பஜத பிரியஸ்ய த்யக்தான்யபாவஸ்ய ஹரி பரேசஹ விகர்மயச்சோட்பதிதம் கதம் சேத் துணோதி சர்வம் ஹிருதி நிவிஷ்டஹ. பகவான் பக்தனிடம் எவ்வளவு அன்பு கொண்டவராய் இருக்கிறார் என்றால், அவன் சில சமயம் விகர்மாவின் வசப்பட்டு வேதத்தின் அறிவுரைகளுக்கு முரணாக நடக்கும்போது பகவான் பக்தனின் உள்ளத்திலிருந்து அவனது தவறுகளை திருத்துகிறார். இது ஏனென்றால் பக்தர்கள் பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள். பாகவதம் 11.5.42. பகவான் தன் உள்ளத்திலிருந்து கொண்டு தன் தவறுகளை திருத்த வேண்டுமென பக்தன் இம்மந்திரத்தில் பிரார்த்திக்கிறான். தவறுவது மனித இயல்பு. கட்டுப்பட்ட ஆத்மா பலமுறை தவறு செய்ய முனைகிறான். அவன் அறியாமல் செய்யும் தவறுகளின் விளைவுகளை நீக்குவதற்கான ஒரே வழி பிரபுவின் பாத கமலங்களில் சரணடைவதே. அப்போது அவர் அவனை வழிநடத்துகிறார். முற்றிலும் சரணடைந்த ஆத்மாக்களின் பொறுப்பை பகவான் மேற்கொள்கிறார். இவ்வாறாக பிரபுவிடம் சரணடைந்து அவரின் அறிவுரைகளின்படி நடப்பதால் பக்தனின் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து விடுகின்றன. இவ்வறிவுரைகள் பக்தனுக்கு இரு வழிகளில் தரப்படுகின்றன. ஒன்று மகான்கள் மற்றும் குரு மூலம், மற்றொன்று எல்லோருடைய இதயங்களிலும் இருக்கும் பகவான் மூலம் நேரடியாக. இவ்வாறாக பக்தன் எல்லா வழிகளிலும் பாதுகாக்கப்படுகின்றான். படிச்சிடவா மாதாஜி? முடிச்சிடும். ஓகேம்மா. வேத இலக்கியம் பரமானது. சாதாரண கல்வி முறைகளில் அவற்றை புரிந்து கொள்வது இயலாத காரியம். பிரபுவின் கருணையினாலும் குருவின் அருளாலும் மட்டுமே வேத மந்திரங்களை புரிந்து கொள்வது சாத்தியம். தகுதி பெற்ற ஆன்ம குருவிடம் ஒருவன் தஞ்சம் புகுந்தால் அவனுக்கு பிரபுவின் கருணை சித்தியாகிவிட்டதென்று கொள்ள வேண்டும். பிரபுவே ஆன்மீக குருவின் வடிவில் பக்தனுக்கு அருள் புரிகிறார். இவ்வாறாக ஆன்மீக குரு, வேத அறிவுரை, உள்ளிருக்கும் பிரபு ஆகியவையெல்லாம் தம் முழு பலத்தோடு பக்தனை வழிநடத்தி செல்கின்றன. எனவே பக்தன் மீண்டும் ஜடமாயையின் வலையில் விழுவதற்கில்லை. எல்லா வகைகளிலும் நன்கு பாதுகாக்கப்பட்டுள்ள பக்தன் நற்பக்குவமாகிய இலக்கை அடைவது திண்ணம். இதற்கான வழிமுறை இம்மந்திரத்தில் எடுத்து கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதம் அதை மேலும் விளக்குகிறது. பாகவதம் 1.2.17-20. கேள்வியும் கீர்த்தனமும் தம்மளவில் பக்தியின் பார்ப்பட்டவை. எல்லா உயிர்களின் நலனையும் விரும்பும் பகவான் அவர்கள் எல்லோரும் தம்மை பற்றிய கேள்வியிலும் கீர்த்தனத்திலும் ஈடுபட வேண்டும் என்று விரும்புகின்றார். பகவானை பற்றிய கேள்வியிலும் கீர்த்தனத்திலும் ஈடுபடும் பக்தர்களின் மாசுக்கள் களைய பெற்று அவர்கள் இறை பக்தியில் நிலைத்தவர்கள் ஆகிறார்கள். இந்த நிலையில் பக்தன் பிராமண தகுதிகளை பெறுகிறான். இயற்கையின் கீழ்நிலை குணங்களான தீவிரம், மந்தம் ஆகியவற்றின் விளைவுகள் அவனை விட்டு முற்றிலும் மறைந்து விடுகின்றன. பக்தி தொண்டின் விசேஷத்தால் பக்தன் முழுமையான ஞானம் பெற்று இறைவனை சென்றடையும் வழியே அறிந்தவனாகிறான். அவனின் எல்லா சந்தேகங்களும் நீங்கி புனிதம் அடைகின்றான். முழுமுதற் கடவுளான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தம்மை அழைத்து செல்லும் அறிவு செறிந்த ஸ்ரீ ஈஷோபனிஷத்திற்கு பக்தி வேதாந்தா வழங்கியுள்ள பொருளுரைகள் நிறைவு பெறுகின்றன. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இதோட நம்ம ஈஷோபனிஷத்தும் நிறைவடைகின்றது. சோ இந்த மந்திரம் ஈஷோபனிஷத் எதை சொல்றது? ஒண்ணு பக்தன் தன்னுடைய நிலையை பகவானிடத்தில் அதாவது எந்தவித தயக்கும் இன்றி தன்னையே அவரிடத்தில் ஒப்படைக்கும் பொழுது தான் செய்த தவறுகளை எல்லாமே அதாவது பயங்கரமாக பகவான் முன்னாடி சொல்றது. நம்ம அதாவது யார்கிட்ட நம்மளால ஃப்ரீயா பேச முடியும்னா எல்லாம் வல்ல இறைவனிடத்துல மட்டும்தான். ஏன்னா நம்ம எது சொன்னாலுமே அவர் நம்மள கண்டிப்பா கேட்டுக்கிறார் இல்லையா? இஸ் ஆல்வேஸ் தேர். நம்ம ஹிருதயத்திலேயே இருந்துட்டு நமக்கு வழி நடத்தக்கூடிய பகவான்
நான் இந்த தவறு செய்தேன் அப்படிங்கறத வந்து நம்ம சொல்லும் பொழுது, நம்ம உணர்ந்து சொல்லும் பொழுது நமக்கு வந்து அவர் பக்கத்திலே இருந்து நம்மளை ரட்சிக்கிறார். பக்தர்களுக்கு எப்பவுமே ரட்சணை என்பது உண்டு. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா எப்பவுமே பகவானே நம்பி இருக்கக்கூடியவங்க அவங்க. எப்பயோ ஒரு முறை அவங்க வந்து சிறு தவறு பண்ணும் பொழுது கண்டிப்பா அவங்கள வந்து விட்டுறது இல்லை. இந்த இது வந்து லாஜிக் நம்ம பௌதிகத்துல கூட அப்ளிகபிள் தான். ஒரு தாய்க்கு அதாவது பிள்ளைகள் இருக்காங்க, அந்த பிள்ளைகள் ரொம்ப நல்ல பிள்ளைங்க, ஆனா எப்பயோ ஒரு சமயத்துல தவறு எழுத்துட்டு அந்த தாய் வந்து அவங்கள கண்டிப்பா வெறுத்து ஒதுக்க மாட்டா. சோ அவங்கள கூப்பிட்டு வச்சு நல்ல வழியை வந்து இதுதான் வழி, இப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அறிவுரை சொல்லி அந்த வழியில நடத்தி செல்வாள் இல்லையா? அதே போலதான் பகவானும் நமக்கு தாய் போன்றவர் தான், நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகள் போன்றவர் தான் இல்லையா? நமக்கு வந்து நல்வழியை வந்து பகவான் வந்து இவ்வாறுதான் எடுத்துரைப்பார். பக்தர்களுக்கு இந்த கருணை கண்டிப்பாக உண்டு. அதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இங்க பக்தன் வந்து தன்னிடம் இருக்கக்கூடிய அதாவது பிரேஸ் டு த லார்ட் டு ரெக்டிஃபை ஹிம் ஃப்ரம் வித்தின் ஹிஸ் ஹார்ட். அதாவது தன்னுடைய தவறுகளை எல்லாமே வந்து அவர் எவ்வளவோ பாவங்கள் பண்ணியிருப்பார் முந்தைய ஜென்மத்துல எல்லாம், ஆனா அது எல்லாத்தையுமே தீர்க்க வல்லவர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன். அவர் ஒருத்தர் தான், வேற யாருமே கிடையாது. அதனால்தான் இந்த தவறை இழைத்ததற்கான அந்த தண்டனையில இருந்தும் சரி, இல்ல நமக்கு அதனால் ஏற்படக்கூடிய பாவ விளைவுகள் இருந்தும் வந்து பகவான் ஒருத்தர் மட்டும்தான் முக்தி வழங்குவார். அண்ட் ஒன்லி ரெமிடியல் மெஷர் இஸ் டு டேக். அது எவ்வாறு முக்தி பெறுகின்றோம்? நாம திருத்தொண்டு புரியறதுனால மட்டும்தான். அவருடைய திருப்பாதங்களுக்கு நாம் தொண்டு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே வந்து நமக்கு விலகுகின்றது. The Lord takes charge of fully surrendered souls. அந்த வார்த்தை fully surrendered souls ரொம்ப முக்கியம். அதாவது நம்ம முழுமையாக பகவானிடத்தில் தன்னை சமர்ப்பித்தவர்கள் இல்லையா? அதாவது we'll be always fully dependent on God. எதுக்குமே வந்து பகவானை வந்து நம்ம வந்து அவரை நம்பி கொண்டுதான், அவர் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு வழி நடத்துவார், அவர் ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு வெல்விஷர் அப்படிங்கிற அந்த மனசுல வந்து எப்பவுமே இருந்துட்டே அவரை நம்பியே ஒரு காரியத்தில் இறங்கி அதை வந்து நம்ம செயல்படுத்துறோம். அவர் வழி நடத்துவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு செயல்படுறோம் பாருங்க, அதுதான் சரணாகதி. சோ சரணாகதி என்பது பாவம் இல்லையா? அவருக்கு என்ன நம்ம வந்து அதாவது எதெல்லாம் பக்தி செயலுக்கு அனுகூலமோ அது மட்டும்தான் நம்ம செய்வோம் இல்லையா? சோ அந்த பக்தி செயலுக்கு எதெல்லாம் அனுகூலமற்றதோ அதையெல்லாம் கண்டிப்பா நிவர்த்தி நம்ம அதை விட்டுறணும்னு நினைப்போம். அதை நம்ம விட்டு போகலனாலும் எல்லாம் வல்ல இறைவனிடத்துல பிரார்த்தனை, இந்த தடைக்கல்லில இருந்து என்னை வந்து தூரமாக விலக்கி விடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறது. இப்படி பகவான் வந்து நமக்கு வழி நடத்துவார் என்ற உறுதி கொண்ட அந்த மனசு. such directions are given to the sincere devotees. அந்த மாதிரி ஒரு டைரக்ஷன்ஸ் உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்தக்கூடியது எல்லாமே இந்த அதாவது சின்சியரா இருக்கக்கூடிய, அதாவது நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய அந்த பிரயத்தனம் பண்ணக்கூடிய அந்த பக்தர்களுக்கு பகவான் 2 விதத்துல வழங்குகிறாராம். ஒன் பை த வே ஆஃப் சயின்ஸ், அதாவது குருவின் மூலியமாக, இன்னொன்னு வந்து வேத சாஸ்திரங்கள் மூலியமாக. அதாவது ஒன் பை த வே ஆஃப் சயின்ஸ், ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ஸ், அதாவது வேத சாஸ்திரங்கள் மற்றும் வந்து குரு இவங்க மூலியமா. அனதர் பை த லார்ட், சைத்த குருவாக இருந்து உள்ளுக்குள்ள இருந்து. 2 விதத்துல வந்து அவர் நமக்கு வந்து ஞானம் வந்து ரட்சிக்கின்றார். வேத ஞானம் என்பது தெய்வீகமானது. அது வந்து சாதாரண இந்த பௌதீக கல்வியால நம்மளால கண்டிப்பா புரிஞ்சுக்க முடியாது. அந்த பக்குவம் என்பது வேணும் நமக்கு. வேத ஞானத்தை புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் நமக்கு இருந்தால் ஒழிய நம்மளால வேத சாஸ்திரங்கள் நமக்கு என்ன சொல்றதுன்றது நமக்கு புரியாது. அதற்கு யாருடைய கருணை வேண்டும்? குருனுடைய கருணை வேண்டும். யஷ்ய தேவ பரபக்திர் யதா தேவே ததா குரு. So if one takes the shelter of the bona fide spiritual master, it is understood that you obtain the grace of the Lord. அதான் நம்ம எல்லாருமே இந்த இனிஷியேஷனுக்கு கண்டிப்பா நாம தயார்படுத்திக்கணும். இனிஷியேஷன் will help us to get the mercy of the Lord இல்லையா? பகவானுடைய அருளை வந்து பெறுவதற்கு நமக்கு குருனுடைய அனுகிரகம் இருந்தால்தான், அவர் வழியில் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது, அதாவது ஆத்தன்டிக்கா அபிஷியலா நமக்கு வந்து இந்த ப்ராசஸ் நடக்குதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அன்அபிஷியலா போயிட்டு இருக்கும். அது இன்னொரு ஜென்மம் எடுத்து அப்பதான் நம்ம அதை கிளியர் பண்ண முடியும். எது வரைக்கும் நமக்கு குரு அனுகிரகம் கிடைக்கலையோ நமக்கு கண்டிப்பா பிறவி எடுத்துட்டேதான் இருக்கணும். The Vedic injunctions, that's the spiritual master, the Vedic injunctions and the Lord himself இல்லையா? All guide the devotee in full strength இல்லையா? That in this way there is no chance for the devotee to fall down. கீழே தவறி விழுவதற்கான சான்ஸே கிடையாது. Devotee thus protected all around is sure to reach the ultimate destination of perfection. Ultimate destination of perfection. பக்குவம்
இல்லையா? முழுமையான பக்குவம் அடையக்கூடிய அந்த மார்க்கத்தை, அதனுடைய இலக்கை அவர்கள் அடைகிறார்கள். அதுதான் அத வந்து இந்த பாகவதத்துல வந்து 2வது ஃபர்ஸ்ட் கேண்டோ 2வது சாப்டர்ல 17வது ஸ்லோகத்துல இருந்து 20வது ஸ்லோகம் வரை அதுதான் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதனுடைய சாராம்சம் தான் இங்க கொடுத்திருக்காங்க. கேட்பதும் சொல்வதும், ஸ்ரவணமும் கீர்த்தனமும் வந்து யாரை பற்றி நம்ம வந்து ஸ்ரவணம் பண்ணோம், நம்ம வந்து பகவானை பற்றி, அவரை பற்றி கேட்பதும், அவருடைய புகழ் ஆரங்களை பாடுவதுமே வந்து இஸ் an act of piety. அதுதான் வந்து நமக்கு வந்து பக்திக்கான மார்க்கத்தை நம்மளை இட்டு செல்லும். The Lord wants everyone to hear. பகவான் வந்து எல்லாருமே கேட்கணும், அவரை பத்தி கேட்கணும், அவருடைய பற்றி புகழாரங்கள் பாடணும்னு சொல்றார். ஏன் சொல்றாருன்னா, அதனால நாம பக்குவம் அடைவோம். அவருக்கு நம்முடைய புகழாரங்கள் தேவையும் கிடையாது இல்லையா? அவரை நாம நினைக்கணும்னு அவர் எதுவும் எதிர்பார்க்கறதும் கிடையாது. ஆனா அவ்வாறு நினைக்கிறதும், அவரை பற்றியாக பாடுவதும் அந்த பலன்களை எல்லாம் நமக்கே வந்து கொடுக்கணும்ன்றதுக்காக தான், பக்குவம் அடையறதுக்கான மார்க்கத்தை அது வந்து கொடுக்கிறது. அதனாலதான் பகவான் இதை செய்ய அப்படிங்கிறது வந்து, என்னை வழிபடு, என்னிடம் சரணடைன்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல பகவத்கீதையில வந்து சொல்லுவாங்க. எனி மேன், அதாவது நாம யாராவது அந்த மாதிரி சொல்ல முடியுமா? என் பாதங்கள் சரணடைன்னு சொல்லிட்டு யாருக்காவது சொல்ல முடியுமா? நம்ம we don't have that authority only, இல்லையா? நம்முடைய குவாலிஃபிகேஷனே கிடையாது நமக்கு. ஆனா பகவானுக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த குவாலிஃபிகேஷனே, அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்க்கு நெக்ஸ்ட் அந்த குவாலிஃபிகேஷன். ஏன்னா அவரை வந்து அந்த ரெப்ரசன்டேட்டிவ் மூலியமா பாக்குறோம். குரு என்ற ரூபத்துல வந்து பகவானை நாம வந்து காண்கின்றோம். ஸோ இஸ் த வெல்விஷர். குருவும் அதே மாதிரிதான், தன்னுடைய சிஷ்யர்களுடைய வெல்விஷர். அவங்களை கடைசி வரைக்கும் வழி நடத்தி நல் மார்க்கத்துல இருந்து பகவானுடைய திருப்பாதங்கள்ல போய் கைங்கரியம் செய்யற வரைக்கும், அவருடைய அந்த இடத்துல சேர்க்கிற வரைக்கும் அவருடைய பொறுப்பு இருக்கு. சோ அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு உடல் மாத்திரம்தான் நீங்கும். ஆனா அவருடைய ஆத்ம ரூபம் கண்டிப்பாக எப்பவுமே தன்னுடைய பக்தர்களுக்கு எந்த ரூபத்திலேயாவது வந்து அவர் வந்து வழி நடத்துவார். So by hearing and chanting the glories of the Lord, one becomes cleansed. அதனால என்ன ஆகுது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆத்மா மேல படிந்திருக்கக்கூடிய மாசு எல்லாமே களையப்படுகிறது. And then once devotion becomes fixed upon the Lord, அப்போ அவங்க வந்து பக்குவம் அடைகிறாங்க. At this stage the devotee acquires brahminical qualification. எப்ப பக்குவம் அடைகிறோமோ அப்ப ஆட்டோமேட்டிக்லி brahminical qualification தான் நம்மள வந்து, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய லோயர் மோட்ஸ் எல்லாமே, அதாவது அஜ்ஞானமும் மற்றும் வந்து தமஸ் ரஜஸ் ரெண்டுமே நம்ம கிட்ட வந்து முழுமையாக சென்றுவிடும். The devotee fully enlightened by the virtue of his devotional service and thus comes to the know path of the Lord and the way to attain him. As all doubts diminish and he becomes a pure devotee. அதாவது டவுட்கள், அதாவது எல்லாத்தையுமே, அதாவது உள்ளதே உள்ளபடி புரிஞ்சு கொள்ளக்கூடிய பக்குவம் வரும்பொழுது அப்ப அவங்களுக்கு சந்தேகங்கள் என்பது இருக்காது இல்லையா? ஒருவர் சந்தேகங்களற்ற நிலையில அவங்க இருக்கும் பொழுது, அதாவது எதனாலன்னா பக்தி தொண்டுனால, அவங்க பக்தி தொண்டு செஞ்சாதான் இந்த நிலைக்கு வர முடியும். ஆனால் எதுவுமே செய்யாம வந்து அவங்க சந்தேகமே இல்லாம இருக்கிற நிலை, எதுவுமே செய்யாமன்னா கண்டிப்பா அவங்களுக்கு எதுவும் தெரியலன்னு அர்த்தம். தட் இஸ் பியூர்லி இக்னரன்ஸ். ஆனா பக்தி தொண்டு செய்வதால் வந்து அவர்களுக்கு வந்து சந்தேகமற்ற நிலை, உண்மையை வந்து உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவம், அப்படிப்பட்ட நிலை அடையும் பொழுது அவர் வந்து உத்தமமான பக்தர் அடைகிறார். சோ இதோட பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய ஈஷோ உபநிஷனுடைய, அதாவது இந்த நாலேஜ் தட் பிரிங்ஸ் ஒன் நியர் டு சுப்ரீம், அதாவது ஞானம், எந்த ஞானம், இந்த மேல இந்த பிரேயர்ஸ் இல்லையா, பகவானிடத்தில் தன்னை சமர்ப்பித்துதல், தன்னுடைய குறைகளை பற்றி அவரிடத்திலே எடுத்துரைத்து அந்த குறைகளால் வரக்கூடிய விளைவுகள் இருந்து தனக்கு வந்து விடுதலை அளிக்கும்படி பிரார்த்தனை கேட்கிறது, அது ஒருவரை வந்து பகவானிடத்தில் வந்து இட்டு செல்கின்றது என்ற இந்த ஒரு விளக்கத்தோட இந்த ஈஷோபனிஷத் வந்து நிறைவடைகிறது. ஓகே, ஒரு டவுட் மாட்டாது. அதாவது இவ்வறிவுரைகள் பக்தனுக்கு இரு வழிகளில் தரப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. அதுல ஒண்ணு வந்து மகான்கள் மற்றும் குரு மூலம், மற்றொன்று எல்லாருடைய இதயங்களில் இருந்தும் பகவான் மூலம் நேரடியாக. அது என்ன மாட்டது? சைத்த குரு. பகவானே உள்ளுக்குள்ள இருந்து பரமாத்மாவை இருந்து நம்மள வழி நடத்துறாரு இல்லையா? இன்னொருத்தர் இதயத்துல இருந்து நமக்கு வழி நடத்துறாரா? நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிறது பரமாத்மா நமக்கு குரு. ஆமா, உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருந்து வரும், உண்மை வரும் இல்லையா? அதாவது இப்ப நீங்க ஒரு செயல் செய்யறீங்க, உங்களுக்கு உள்ளுக்குள்ள இது செய்யலாமா வேணாமான்னு நீங்க யோசிப்பீங்களா இல்லையா? நீங்க மனசாட்சின்னு கூட சொல்லலாம். எல்லாருடைய எல்லாரும் இதயத்துல இருந்து நமக்கு எப்படி பகவான் சொல்லுவாருன்னு, அதாவது எல்லாருடைய அவங்களுக்கு தான் சொல்லுவாரு, உங்க இதயத்துல இருந்து உங்களுக்கு தான் சொல்லுவாரு, எனக்கு சொல்ல மாட்டாரு.
ஓகே, எனக்கு புரியல. அதான் எல்லாருடைய இதங்கள்ல இருந்து எப்படி அதுதான் அவர் ஆம்னி பிரசன்ட் சொல்லியிருக்காங்கல்ல மாதாஜி. எல்லா ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட் இல்லையா, ஆம்னி சியன்ட், அனைத்தையும் அறிந்தவர், சர்வ வல்லமை படைத்தவர், அனைத்து இடங்களிலுமே வியாபித்திருப்பவர், இந்த மூன்றுமே சொல்லப்பட்டிருக்கு. அதனால எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இருக்கவங்களுக்கு கண்டிப்பா அறிவுரை என்பது வழங்கப்படும். ஓகே, போட்டுட்டீங்களா? போட்டாச்சு. பிரத்யாரையும் போட சொல்லிடுங்க. ஓகே, எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுடுங்க. ஓகே, வாஞ்சகல்பதாருபியஸ்ய கிருபா சிந்துபியேவ பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. குரூப்ல பாருங்க மாதாஜி, கண்டிப்பா போட்டிருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. அப்படி இல்லைன்னாலும் குரூப்லுடைய டிஸ்கிரிப்ஷன்ல போனீங்கன்னாக்கா அட்டெண்டன்ஸ் லிங்க் இருக்கு. உங்களுக்கு தனியா போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க அங்க போயிட்டு கிளிக் பண்ணி ஓபன் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க.